வெல்கம் டு ஆல் இன் ஒன். இன்னைக்கு சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். ஸோ நான் குக்கரில் கொஞ்சம் ஆயில் விட்டுருக்கேன். ஸோ சிம்பிளாக குக்கர்லேயே ஈஸியாக பண்ணுற சிக்கன் கிரேவி பார்க்கலாம். பட்டை, லவங்கம், சோம்பு, ஏலக்காய் போட்டிருக்கோம். லைட்டாக பொரிச்சு வருது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் க்ரீன் சில்லியும் போடுறோம். தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். இதில் வந்து ரெட் சில்லி, மஞ்சத்தூள், தனியாத்தூள் இது மூணும் ஆட் பண்ணியிருக்கேன். இது மிக்ஸ் பண்ணிக்கலாம். சிக்கனில் உப்பு, மஞ்சள், தயிர் போட்டு ஊற வச்சுருக்கோம் 10 மினிட்ஸு. இப்போ இதை ஆட் பண்ணலாம். சிக்கன் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் கொஞ்சம் லைட்டாக உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் வெளியே வர வரைக்கும் கொஞ்சம் வேக வைக்கலாம். கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டிருக்கேன். எண்ணெய் கட்டுது பாருங்கள் சைட்லலாம். தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ நான் சிக்கன் கிரேவி பண்ணுறதுனால தண்ணி வந்து சிக்கன் முழுங்குற அளவுக்கு தான் ஊற்றிருக்கேன். மேலே கொத்தமல்லி கொஞ்சம் போட்டிருக்கேன். இப்போ குக்கர் மூடி போட்டுடலாம். குக்கர் மூடி போட்டாச்சு. ஒரு 3 to 4 விசில் வரைக்கும் வந்துட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். விசில் ஓப்பன் பண்ணிட்டேன். இப்போங்க நல்லா எண்ணெய் கெட்டிருக்கு, நல்லா கொதிச்சிடுச்சு. பாருங்க சிக்கன் பீஸு கொஞ்சம் கார்னிஷ்க்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். குயிக்காக 2 மினிட்ஸில் சிக்கன் கிரேவி ரெடி. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் மை சேனல். தேங்க்யூ.